ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் மை சேனல். இன்றைக்கி சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட்டுக்கு நாங்கள் இன்னும் பேர் வைக்கல. நீங்கள் ஏதாவது பேர் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஸ்வீட்டுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஸ்வீட் தான், சும்மா ரொம்ப நிறையா பேச விரும்பல. வித் நோ டிலே வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்றைக்கி இந்த ஸ்வீட்டை சித்தப்பா தான் செஞ்சாங்க, அவரோட சித்தப்பா. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ வணக்கம். பெரிய அடுப்பு. பேசுங்க. ஓகே, இப்போ நெய் ஆட் பண்ணுறோம். ஒரு 2 ஸ்பூனா கொஞ்சம் போதும். ஏன்னா நம்ம அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் முந்திரி இதெல்லாம் வறுத்துட்டு ஏலக்காய் அடிச்சிடணும். நெய் சிறிதளவு. ஓகே, இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் இருக்கும். இதில் முந்திரியை நம்ம பிரேக் பண்ணி போட்டுக்கலாம். ஆக்சுவலாக நம்ம தேங்காய் பர்ஃபிக்கு முந்திரி எதுக்கோசரம் சேர்க்குறோம்? சாப்பிட்றதுக்காக. சூப்பராக சொல்லியிருக்கீங்க. டேஸ்ட் கொடுக்குமா, ஃப்ளேவர் காண்டி. இது ஆப்ஷன் தான், போனால் போட்டுக்கணும், இல்லைன்னா வேண்டாம். நெய்யோடு சேர்த்து நம்ம கட் பண்ணி போட்ட முந்திரியை சேர்த்து வணக்குறோம். லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம அதை ஸ்டஃப் பண்ணிட்டே இருக்கணும். அதாவது இப்போ தேங்காய் இந்த கப்பில் 4 கப் தேங்காய் அமுத்தி எடுத்துருக்கோம். இதில் 4 கப் ஒயிட் சுகர் ஆர் ப்ரௌன் சுகர், உங்களுக்கு என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி கரும்பு சர்க்கரை தான் எடுத்திருக்கோம். ரொம்ப லென்த்தாக இருந்தால் பிட்டாக சொல்ல வேண்டியதானே. பிடிக்குமா? டவுட்டு, கொஞ்சம் தான் போட்டுக்கணும், திருப்ப முடியாது. 2 ஸ்பூன் கீ விட்டு அந்த தேங்காய் திருவலை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆகணும்லாம் இல்லை. இதெல்லாம் நல்லா தான் இருக்கும், இப்படித்தான் இருப்பாங்க எல்லாரும். சிம்பிளாக தான் இருக்கும். சரியா? மல்டி டாஸ்க் கிச்சன். ஹாய், சே ஹாய். நானே சிரிக்கிறேன். அப்படியெல்லாம் பார்க்காத, சிம்பிளாக இருந்தாலும். கட்டி இல்லாமல் சுட்டுட்டீங்களா? இப்போ கரும்பு சர்க்கரையை மெஷர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைட்டாக அதாவது அமுத்தி ஒரு 4 கப் சுகரை எடுத்துக்கலாம். ஒரு 4 to 5 பீசஸ் ஏலக்காவை 3 ஸ்பூன் சர்க்கரை போட்டு மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இந்த அதாவது கரும்பு சர்க்கரையில் தண்ணி கொஞ்சம் போல் ஊற்றி நல்லா 2 கம்பி பதம் வர்ற வரையும் நல்லா காய்ச்சி
எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காவை வந்து இதோடையே நல்லா குக் ஆகும் போது அந்த ஜூஸ் வந்து தேங்காய்க்குள்ளே சூப்பராக இறங்கிக்கும். ஸோ சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லட்டு மாதிரியே பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டினா இது வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும், தேங்காய் மிட்டாய் மாதிரி டைட்டாலாம் ஆகாது. ஸோ அப்படி லட்டு மாதிரி பிடிச்சிக்கலாம், இல்லை அப்படியே அல்வா மாதிரி ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்பில் அந்த மாதிரி கூட நம்ம ஷேப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உங்கள்கிட்ட எந்த குக்கி ஷேப்பர் இருக்கோ அதில் கூட ஷேப் பண்ணி நமக்கு அதை வந்து பரிமாறலாம். ஸோ எப்படி நாங்கள் பண்ணோன்னு சொல்லி காமிக்கிறோம். ஸ்பீடாக வச்சுக்கோங்க. பாகு வந்து இப்போ ஓரளவுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இது கூட ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஒர்க் இல்லையா உங்களுக்கு? இல்லை முடிச்சிட்டாங்களா? மாவா தேய்ச்சி இல்லை ஃப்ளைட் மோடில் தான் இருக்குது. ஒரு சின்ன வேணா இங்கே இதில் ஊற்றுங்க, சும்மா கீழே தானே. சரி. பொங்கிரும்பா. கரையுது கொஞ்சம். இப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வடிகட்டிக்கலாம். தண்ணி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை. பிடிச்சிக்கோ, நான் ஊற்றுறேன். என்கிட்ட கொடுத்துருங்க. கொஞ்சம் ஊற்றலாம். ரைட். இப்போ கை ரொம்ப தள்ளி பிடிக்காது. நல்லா சாய்ங்கப்பா. பெரிய கடாயை இதில் வச்சு நம்ம அதில் போட்டோம். இல்லைன்னா கொஞ்சம் ஆமாம், கொஞ்சம் அப்படியே பிடிக்குமா இதாகிடும். கொஞ்சம் கீ ஊற்றிக்கலாமா? இது அப்ளை பண்ணுறேன் பிளேட்டில். பிளேட்டு எடுக்கலப்பா, சில்வர் தானே வேணும். ஏன்பா இங்கே இருக்கு. சரியா இருக்கும்னு சொன்னேன்ல. கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு பாஸ் பண்ணிக்க, கடைசியாக நிறைய போட்டு கைவிட்டு கிண்டிகிட்டே இருங்க. ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அங்கங்கே இருக்காத மாதிரி ஃபுல்லாக அதை வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. கரெக்டாக தான் கீ போட்டோம்னா கொஞ்சம் மொத்தமே இவ்வளோதானா? அவ்வளோதான். இன்னொன்று கூட வாங்கியிருக்காங்க. ஆஃப் பண்ணியாச்சா? ஆஃப் பண்ணிட்டேன். டேய் இங்கே ஓடியோ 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 ஓடியோ. அந்த அந்த ஸ்பேட்ச்லாம் எடுத்து கொஞ்சம் டம்ப் பண்ணு. கம் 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 கம்.
இப்போ ஸ்பிட் பண்ணிடுவீங்க, கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லை இதாகணும், ஏன்னா உனக்கு வராது. சென்டர் ஆக்சுவலாக எங்கள் ஹஸ்பண்டோட சித்தப்பா வந்து ஹைதராபாத். அவர் வந்துட்டு லாக்டவுனுக்கு முன்னாடியே இங்கே வந்தார். இப்போது எங்களுக்கும் மேரேஜெலாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்னும் அவருக்கு ட்ரெயின் ஃப்ளைட் எதுவும் அந்த மாதிரி எதுவும் கிடைக்கல. ஸோ இங்கே தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து தான் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம். முன்னாடி வீடியோவில் பேசினது அவர் தான். இது வந்து அவங்க ஊர் ஸ்பெஷல். அதுவும் இல்லாமல் அடிக்கடி வந்து இவங்க இப்படி செஞ்சு லட்டு பிடிச்சி சாப்பிடுவாங்களாம். ஸோ அதனால தான் அவரே செஞ்சிட்டு இருந்தார். நாங்கள் கூட எல்லோரும் நின்று ஹெல்ப்பர் மாதிரி செஞ்சிட்ருந்தோம். ஸோ இந்த வீலாக் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாத்துக்கும் பாய் பாய், டேக் கேர்.